ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நாம் இந்த மாதிரி பழைய பேக் இருக்குது இல்லையா, இது எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு பேக் இருக்கும். இதில் ஏதாவது ஜிப்பு போய் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அந்த பேக்கை வச்சு நம்ம மறுபடியும் இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி 2 சைடு மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். இதில் கீழே பேஸ் இருந்துச்சு, அதையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபோம் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த 2 பீஸை மட்டும் வச்சுட்டு நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது மேல் பக்கம், இது கீழ்ப்பக்கம். இதை இந்த மாதிரி 2ஆக ஃபோல்ட் பண்ணி நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இன்னொரு பீஸ் அதையும் இதே அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி அதை கீழே வச்சு அது மேலே இந்த பீஸ் வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த ஓரத்தில் 2 பக்கமும் தைச்சிடலாம். இப்படி ஓரமாக 2 பக்கமும் இப்படி தைச்சி எடுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தைச்சாச்சு. இப்போது இதே மாதிரி இன்னொரு பீஸும் சைடில் 2 பக்கமும் தைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 பக்கமும் தைச்சிக்கிட்டு இப்போ தைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 பக்கமும் தைச்சிட்டோம். இப்போது நம்ம இதில் ஜிப்பு வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை இந்த மாதிரி நல்ல பக்கம் 2ம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி தைச்ச பிறகு இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஜிப்புக்கு மேலே ஸ்டிச் போடாதீங்க. இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே மாதிரி இன்னொரு பீஸ் இருக்குல்லையா, அதை எடுத்துட்டு அந்த ஜிப்பை இந்த மாதிரி நல்ல பக்கத்தில் மேலே வர மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், வச்சு முதல்ல அதோடய அளவை குறிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அளவை குறிச்சிட்டு அதுக்கப்புறமா ஜிப்பை அந்த பீஸ் மேலே வச்சு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்துலேருந்து அப்படியே தைச்சிட்டு வரணும். இங்கே பாருங்கள், இப்படி தைச்சி எடுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தைச்சாச்சு. இப்போ இப்போது இது மேலேயே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கணும். அது முதல்ல தைச்சோம்ல, அதே மாதிரி ஜிப்பு மேலே தைக்காமல் அந்த பீஸ் மேலே தைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தைச்சாச்சு. இப்போது இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி இங்கே மேலேருந்து ஒரு சென்டிமீட்டருக்கு இந்த மாதிரி குறிச்சிக்குங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் 1 சென்டிமீட்டர் குறிச்சிட்டு இப்போ இங்கேருந்து அப்படியே தைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த 1 சென்டிமீட்டர் விட்டு இந்த மாதிரி மேலே இருந்து 1 சென்டிமீட்டர் விட்டுடணும். விட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் 1 சென்டிமீட்டர் விட்டு அது வரைக்கும் தைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி தைச்சி எடுத்தாச்சு. இப்போது சைடில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது இதை இந்த மாதிரி பிடிச்சு
ஒரு 1/2 இன்ச்சு விட்டு இந்த மாதிரி தைச்சு எடுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தைச்சு எடுத்துக்குங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் இந்த மாதிரி பிடிச்சு ஒரு 1/2 இன்ச்சு விட்டு இந்த மாதிரி தைச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தைச்சுக்குங்க. 2 பக்கமும் தைச்ச பிறகு அதை இப்படி 1/2 இன்ச்சு கட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த ஸ்ட்ரிப்பை எடுத்து அதை இந்த மாதிரி ஜிப்பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ உள்ளே வச்சு அதோட ஒரு சைடு எண்டு வந்து இந்த மாதிரி அந்த 1 இன்ச்சு விட்டோம்ல அங்கே வந்து வச்சு அப்படியே தைச்சிக்கணும். தைச்சிட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி தைச்சிக்குங்க. இந்த மாதிரி தைச்சிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஜிப்பு எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இந்த பக்கமும் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது அப்படியே உள்பக்கமாக திருப்பலாம். பாருங்கள், இப்படி திருப்பிக்குங்க. அவ்வளோதான், பேக் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் இப்படி வேஸ்ட் பண்ணாமல் அதைய நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம தைச்சி எடுத்துட்டோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், தைச்சி எடுத்துட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.